என்னடா என்ன கணக்கு இப்படி சொல்லியிருக்குறா? என்னது? என்ன அப்படி சொல்லியிருக்குறா? யார்கிட்ட? ராமர்கிட்ட. என்னான்ட்டு? நானும் ராமர் நான் ராமரை சண்டை கூப்பிட்டேன். ராமரை நான் சண்டை கூப்பிட்டேன். நாமள யார் சொன்னா? நீதான் சொல்லியிருக்க. ராமர் வந்து என்ன சொல்றா? இப்போ எங்க அவன்கிட்ட கூட ஏடா லூசாடா இங்கிட்டு போயிருக்கா. என்ன அப்படி சொல்லியிருக்கிறா? சங்கடம் இல்லாம நான் எப்போ அவன்கிட்ட சொன்னேன்? எப்போ சொன்னீங்க? அவ வீட்டுக்கு வந்தோடனே சொன்னா என்னமோ கனவுகிட்ட சண்டைக்கு வான்னு சொன்னேன். ஆமலாண்டு இந்த காலத்துல நல்லது காலம் இல்ல. அடியாயத்தை அடியாதாலதான் கேட்கணும். அப்படி சொல்லி வச்சிருக்குறா. மதியம் நம்ம உட்காந்து பேசணும்ல. ஆமா, அப்பத்தையும் சொன்னா நான் உன்ட்ட. அப்ப அவ இல்லையாடா நம்ம பேசினப்பெல்லாம்? இன்னும் பச்சை பிள்ளையா இருக்கேடா. இல்லையா, நான் வந்த பின்னாடி போய் சொன்னேன். நீங்க சொல்லல. நீங்க எப்படா சொன்னேன்? கொஞ்சம் பேட் பாய் சார், கொஞ்சம் கெட்ட வார்த்தைலாம் வேற பேசுவேன். என்னடா சொன்னேன்? வேமா ஓடிதான்டா போயிட்டு இருந்தேன். பரவாயில்ல, நீங்க ட்ரை பண்ற நல்லா வருவீங்க. அடிக்கிறேன் இந்த நீ தான்டா எங்க 2 பேர்த்தையும் வந்து பின்னாடி வந்து அடிச்சா. வந்தேன்னு வச்சுக்க, நீ ஸ்கூலுக்கு ஓடாடு. ஹலோ கோமாளியே, இல்லடா தேவையில்லாம பேசிட்டு இருக்க கூடாது. வா நேரடியாக வச்சுக்கப்பா. நேரடியா நாளைக்கு ஸ்கூலுக்கு பிண்டாம கோமாளி பிண்டா வரட்டாங்க. நீ அப்புறம் சொல்லிட்டு இருக்க. நீ நாளைக்கு ஸ்கூலுக்கு வருடா வாடா. நீ அதெல்லாம் பேசாத. நீ இப்ப நீ சொன்னையா இல்லையா? இல்லடா கொஞ்சம் நல்லா நடிங்க பாஸ். உனி